ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான டேங்க. என்னென்ன இன்னைக்கு பண்ணியிருக்கோன்னு பார்ப்போம். சிக்கன் பிரியாணி, அது தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச சிக்கன் பிரியாணி, எக்கு, சிக்கன் 65, ரைட்டா, அப்புறமாட்டி ஜாம், தக்காளி ஜாமு, கத்திரிக்காய் தொக்கு, இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எவ்வளோ குயிக்காக பண்ணோன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி செய்வோம். பிரியாணிக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னு 2 பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு 3 சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சூடாகி வரட்டும். 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்குவோம். அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நம்மளுக்கு நல்ல ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம அரிசி எவ்வளோ சேர்ப்போன்னு பார்ப்போம். நான் ஒரு 3/4 கிலோ அரிசி சேர்த்துருக்கேங்க. நான் அந்த உலக்கு வச்சுருக்கேன், அதை வச்சு இது பண்ணி அளந்து வச்சுருக்கேன். இதை வந்து 3/4 கிலோ அரிசியை 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அது ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கேன். அந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்து கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணி மேரினேஷன் பண்ணிக்குவோம். ஒரு 30 நிமிஷம் பக்கம் மேரினேட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற வரைக்கும் மேரினேட் ஆனால் போதும். நம்மளுக்கு பாருங்கள், வெங்காயமும் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கியாச்சு. இப்போ வேறு என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கலான்னு பார்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கின பச்சை ஸ்மெல் போகணும். 3 தக்காளி, 4 பச்சை மிளகாய், அதையும் சேர்த்துக்கலாம். நல்ல தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் பிரியாணிக்கு. நல்லா அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசித தக்கன உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுப்போம். தக்காளி எல்லாம் நல்லா மசிச்சு வந்துடும். அதுக்குள்ளேயும் நம்ம தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 வெங்காயம் 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எப்படி தயிர் வெங்காயத்தில் லைட்டாக உப்பு போட்டு அதை ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு அளவு சொல்கிறது இல்லைன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கு ஒவ்வொரு மாதிரி உப்போட காரத்தன்மை கூடும், கம்மியாகும். இப்போ நான் எனக்கு தேவையான அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொருத்தவங்க தயிர் நிறைய சேர்ப்பீங்க, ஒவ்வொருத்தவங்க கம்மியாக சேர்ப்பீங்க. நான் தயிர் வந்து ஆட் பண்ணி வச்சாச்சு. இப்போ சிக்கன் 65க்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணலாம் பார்ப்போம். இது 1/2 kg சிக்கன் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தால் 1 ஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூளும் 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டில் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மசாலா எல்லாம் போட்டாங்கன்னு மிக்ஸ் பண்ணி உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஜாம் ரெடி பண்ணிடுவோம். ஜாமுக்கு நான் நல்ல தக்காளி ஒரு 4 பழுத்த தக்காளியாக வச்சுக்கோங்க. நல்லா அலசி வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க, கொதிச்சு வரட்டுக்கும். அதுக்குள்ளேயே நம்ம பிரியாணி வந்து ஒரு 5 to 7 மினிட்ஸில் பாருங்கள் எப்படி நல்லா குக் ஆகிடுச்சு. நம்மளுக்கு தக்காளி எல்லாம் அளவுக்கு மசிஞ்சு வந்தாச்சு. இப்போ ஏற்கனவே ஊற வச்சுருக்க சிக்கன் அதை ஆட் பண்ணிக்குவோம். சிக்கனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம ஒவ்வொன்றுமே நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுறப்ப நம்ம எல்லாம் அப்பப்போக்கி பண்ணுறப்ப தான் நம்ம ஈஸியாக பண்ணி முடிக்கலாம். ஒன்று முடிச்சோன்னு ஒன்று பண்ணணுன்னு இது பண்ணக்கூடாது. இப்படி பண்ணோன்னா ஈஸியாக முடிஞ்சிடும் சமையல். இப்போ நம்ம மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அதோட மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் நல்லா வேணும்னா மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் நார்மலான காரத்தில் சேர்க்குறேன். குழந்தைங்களுக்காக காரம் கொஞ்சம் நார்மலாக தான் சேர்க்குறேன். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு இந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியில் வரணும். அது வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன்லேருந்து தண்ணி வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி வந்தாச்சு. இப்போ மூடி போட்டு இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயும் பாருங்கள் நம்ம ஜாம்குள்ளே தக்காளி நல்லா கொதிச்சாச்சு. இது மாதிரி தக்காளி நம்ம தோல் எல்லாம் நல்லா வெடிச்சு வரும். அப்போதைக்கு தக்காளியை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா ஆறினோன்னா அந்த தோலி எல்லாத்தையும் நம்ம உரிச்சிக்கலாம். நல்லா ஆற விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா சில்லுங்கிற தண்ணியில் தக்காளியை போட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக நம்ம தோலி வந்து வந்துடும். இது மாதிரி நல்லா உரிச்சு வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா உரிச்சு அந்த தக்காளியில் உள்ள
தேவையில்லாத அந்த வேஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ண தேவை கிடையாது. அந்த நுனி பகுதியை வந்து கட் பண்ணி தூர போட்டுக்கோங்க. நம்ம சின்ன சின்ன பீஸஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ மிக்சியில் தான் வந்து அதை அடிக்க போகணும். தக்காளியை மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்குவோம். நல்ல ஒரு பேஸ்ட்டாக ஜூஸ் கணக்காக அடிச்சுக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். பாருங்க நம்மளுக்கு தக்காளி நல்லா இது பண்ணியாச்சு. அதை ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியோட என்னென்னா பேரிச்சம்பழம் சேர்க்க போகிறோம். ஜாமுக்கு ஒரு 5-6 பேரிச்சம்பழம் எடுத்து அதை நல்லா பொடிசாக இது மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் வந்து ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானோன்னு முந்திரி, கிஸ்மிஸ் இதெல்லாம் போட்டு நல்லா நெய்யில் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரு 3 ஏலக்காவையும் போட்டுக்கோங்க. நல்லா நான் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே நெய்யில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அதோட வந்து பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துக்குவோம். பிச்சு வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை சேர்த்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் நான் ஒரு 7 8 ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டிருக்கேன். நல்ல ஜாம் இனிப்பாக வரதுக்கு போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்தப்போ நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கிஸ்மிஸ், முந்திரி இதெல்லாம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு இது வந்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா கட்டியாகி வரணும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள். நம்மளுக்கு சிக்கன் வந்து ஒரு 90% வந்து குக் ஆகிருக்கும். நம்ம இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சிக்கன் வந்து ஒரு 90% கிட்ட குக் ஆயாச்சு. பாருங்கள் நல்லாவே குக் ஆகிட்டு நம்ம நல்லா மசிது பாருங்கள். சிக்கன் வந்து மசிஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் தாங்க ஆட் பண்ண போகிறேன். நான் நல்ல ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நிறைய தண்ணி விட்டு அடித்து பாலாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கேன். நான் 3/4 கிலோ அரிசி வந்து எடுத்துக்கேங்க. அதுக்கு வந்து 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தேங்காய் பால் பத்தலைன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் 1.5 லிட்டர் வந்து ரெண்டுமே சேர்த்து இருக்கிறாப்புல பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு இது ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் மூடி போட்டு ஹையில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயும் நம்ம தக்காளி ஜாம் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பார்ப்போம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோமா பாருங்கள். நல்லா கத்தியாகி வந்தாச்சு. நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணி இப்போ வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் மாட்டி வச்சுக்குவோம். அடிக்கடி இந்த ஜாமின் கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் இருக்குது. இது மாதிரி கட்டியாக வந்தோடனே இறக்கிடுங்க. பாருங்கள் எல்லாம் அந்த பேரிச்சம்பழத்துலேருந்து எல்லாம் மசிஞ்சு வந்தாச்சு. நல்ல ஃப்ளேவராக இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு பிரியாணிக்கு வந்து நிறையும் வந்தாச்சு. ஒரு கொதி வர போகுது. இந்த பக்குவத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா அரிசியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. சீரகச்சம்பா அரிசி இப்படி கொடி வந்தாச்சு. தண்ணி இல்லாமல் நல்லா சீரகச்சம்பா அரிசியை அந்த இதில் அதை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்திங்கன்னா பிரியாணி குழஞ்சிடும். நம்ம ஏற்கனவே சரிசரமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ அதை லைட்டாக விட்டதை கிளறி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு லைட்டாக கறிக்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கறிச்சிடக்கூடாது. லைட்டாக கறிக்கிற அளவுக்கு நம்ம தொண்டையில் வந்து இதாகணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா இருக்கும். நம்மளுக்கு லாஸ்ட்டில் தண்ணியெல்லாம் வற்றி வரப்போ பிரியாணியை வந்து ரொம்ப கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. ரைஸ் வந்து உடஞ்சிடும். கொஞ்சம் நல்லா கொதி வந்தோன்னே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும். இதை போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலாப்பில் திருப்பி விடணும். கொஞ்சம் மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்தோன்னே ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா பாதி பீஸ் அளவுக்கு எடுத்து நல்லா ஜூஸ் அந்த கொட்டை இல்லாமல் நல்லா ஜூஸாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு பிரியாணி வந்து கொஞ்சம் உதிரியாக கிடைக்கும். இது மாதிரி கொஞ்சம் அதையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கீழேருந்து மேலாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மெதுவாக பண்ணுங்கள். இல்லாட்டி சிக்கன் பீசஸ்லாம் வந்து நம்மளுக்கு உடஞ்சிடும். இது மாதிரி ஒரு தடவை லைட்டாக கிளறி விட்டு நல்லா சரிச்சமம் பதுக்கிக்கோங்க. இது மாதிரி ஆப்பையாக வச்சு மூடி போட்டு டம்மில் வந்து ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் சட்டியில் இது பண்ணுறப்ப இந்த லிட்டில் வந்து ஓட்டை இருக்கும் மூடியில். அப்போ வந்து ஒரு கிராம்பு வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு டம் இதாகும். எக்ஸஸான ஏர் வந்து நம்மளுக்கு உள்ளே போகாது. இப்போ நம்ம கத்திரிக்காய் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பெரிய துண்டு அளவுக்கு எலுமிச்சம்பழ சைஸில் புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வதக்க தேவையில்லை. நீங்கள் சப்போஸ் வதக்காத பச்சை வேர்க்கடலை லைட்டாக வதக்கிக்கோங்க. அந்த வேர்க்கடலை மனம் வர வரைக்கும் வதக்கிட்டு ஆனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த இது வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 100 ml அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் வந்து முழு மிளகு சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 15லேருந்து 20 பூண்டு பல், ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 2 தக்காளி பழம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொதிஞ்சு வரட்டும். கத்திரிக்காய் நான் 1/2 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா இப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணி அந்த சட்டியில் சேர்த்துக்கலாம். வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போயே உப்பு போட்டோம்னா சீக்கிரம் கத்திரிக்காய் எல்லாம் நம்மளுக்கு மசிய ஆரம்பிச்சிடும். நல்லா இது மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. அது கத்திரிக்காய் கலர் நல்லா ப்ரௌனாக மாறிட்டோம் எடுத்துக்கு. இப்போ வந்து நம்ம 2 தக்காளி பழம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கதையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்குதா என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு டம் போட்டு 15 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ பிரியாணி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எப்பயுமே வந்து கீழே அடி பிடிச்சிருக்கா என்ன எதுன்னு விட்டு செக் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கோங்க.
நம்மளுக்கு அடி பிடிக்கலாம், அழகாக வந்திருக்கு பிரியாணி. கீழேருந்து மேலாப்பில் திருப்பி விடுவோம். நம்மளுக்கு சிக்கன் பீசஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது, அது ஒரு பெரிய விஷயம். இப்படியே லைட்டாக அப்படி கீழேருந்து மேலாப்பில் எடுத்து அப்படியே உதுத்து விடுங்க. ஃபஸ்ட்டு சூடாக இருக்கப்போ நம்மளுக்கு வந்து உதிரியாக வராது சீரக சம்பா. லைட்டாக அப்படியே மேலாப்பில் இது பண்ணணும். நான் உங்களுக்கு இது வந்து ஸ்பீடாக ஓட்டி விட்டுருக்கேன், ஆனால் நான் மெதுவாக பண்ணியிருக்கேன். நீங்கள் மெதுவாக இது மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ரைஸ் இந்த தேங்காய் பாலில் செய்கிறது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மெயினான பிரியாணி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் பாருங்கள் நல்லா சாஃப்ட்டாகவே வந்துருச்சு. அது எவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குது சிக்கன், சூடாக இருக்குது, பிக்க முடியலங்க கையில். இப்போ நம்மளுக்கு பிரியாணி அவ்வளோதான், அதை மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோமா கடலையா, அதை வந்து இந்த கத்திரிக்காய்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இதோட நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இன்னும் நல்லா மசியும். நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம் அதுக்குள்ளேயும். நல்லா முக்கால்வாசி வெந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் தான், அதுவும் சேர்ந்து நல்ல கலர் கொடுக்கும். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், 1 ஸ்பூன் வந்து சீரகத்தூள், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட நம்ம புளி ஏற்கனவே நனைய போட்டுருந்தோம்ல, அந்த புளியை நல்லா கரைச்சி அந்த சாறை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி புளி வந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். நல்ல கொதி வர ஆரம்பிச்சாச்சு. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, அரைச்சி வச்சுருக்க அந்த வேர்க்கடலை பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு அதையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு உப்பு உரப்பு எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கிளறி விட்டதுலேயே கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா இது பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நான் 15 மினிட்ஸ் பண்ணணும்னு பாருங்கள், நமக்கு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்தாச்சு. இது வந்து பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கடலை கிடைக்கலன்னா நீங்கள் எள்ளும் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு தான் சேர்த்து அதை பேஸ்ட் பண்ணி அரைச்சிக்கணும். இப்போ நம்ம சிக்கன் 65 லாஸ்ட்டில் பொரிச்சிடலாங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒவ்வொரு சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்குவோம். நம்மளுக்கு சூப்பரான இந்த லாஸ்ட் ரம்ஜான் டே லாஸ்ட் நோன்பு செம்மையாக நம்ம ஒரு சமையல் பண்ணியாச்சு. அதை நான் இன்றைக்கி உங்களுக்கு அப்லோடும் பண்ணிடுவேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிக்கனையும் இப்படி லைட்டாக அப்படியே ஒரு சிக்கன் நம்ம போட்டோன்னே எப்போயுமே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு 30லேருந்து ஒரு 50 செகண்ட் வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டோம்னா அப்போ தான் அந்த மசாலா கீழே எண்ணெயில் ஒட்டாது. அதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சோன்னா சிக்கன் நல்லா வெந்துடும். நம்மளுக்கு நிறையா எண்ணெய் ஊற்றோன்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி கம்மியாக எண்ணெய் ஊற்றுவாங்க. இது மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணலாம். முட்டையும் நான் அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பரான தேங்காய் பால் சிக்கன் தம் பிரியாணி ரெடி. சிக்கன் 65, கை வெங்காயம், தக்காளி ஜாம், கத்திரிக்காய் தொக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. வாங்க எல்லோரும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லோரும் வந்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.